பைனாப்பிள் கனூர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டேம்டு. ஸோ யார் கூப்பிட்டாலும் யார் கையில் வந்து ஏறிக்குது. ஸோ நல்லா டேம் பண்ணி வச்சிருக்காரு. நம்ம தைரியமாக வீட்டில் வளர்க்கலாம். அண்ட் நல்லா பறக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து 7500. இது வந்து 7500க்கு இவர் சேல் பண்ணுறாரு. போனால் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்ட் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இது வந்து 2000 பர் பீஸ். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வராங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. என்னோட பேர் ஹர்ஷாவது. இல்லைன்னா இந்த சேனல் ஐடி தமிழ் அவங்க மென்ஷன் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக பண்ணலாம். என்ன டிஸ்கவுண்ட் பண்ணலாம்? 10% பண்ணி கண்டிப்பாக 10% பண்ணலாம். ஸோ ஹே காய்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா அடையார் கஸ்தூர்பா நகரில் இருக்கிற RS Aquarium Pets. ஸோ அங்கே தான் வந்திருக்கேன். இவங்க வந்து ஃபிஷ்ஷஸ் அண்ட் பேர்ட்ஸ் இது ரெண்டுமே சேல் பண்ணுறாங்க. அண்ட் பேர்ட்ஸில் வந்து டேம்டும் இருக்குது, வைல்டும் இருக்குது. ஸோ லொக்கேஷன் வந்து எக்ஸாக்டாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூர்பா நகர் 3rd Cross ஸ்ட்ரீட்டில் இருக்கிற நல்லினூருக்கு அப்படியே எக்ஸாக்டாக ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ அவங்ககிட்ட என்னென்ன ஃபிஷ்ஷஸ் இருக்குது, என்ன காஸ்ட்டு, பேர்ட்ஸ் வந்து வைல்டு என்ன காஸ்ட்டு, டேம் என்ன காஸ்ட்டு எல்லாமே பார்க்கலாம். அண்டு நம்ம சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கினீங்க அப்படின்னா ஏதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தராரா அப்படின்றத நான் கேட்குறேன். ஸோ அது கொடுத்தாரு அப்படின்னா உங்களுக்கு வீடியோவில் நான் சொல்கிறேன். அண்ட் நீங்கள் இன்னும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடிக்கடி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட்ஸாக வரும். ஸோ வாங்க இப்போ உள்ளே போயிட்டு அவருக்கு என்னென்ன ஃபிஷ்ஷஸ் அவைலபிள் இருக்குது, என்னென்ன பேர்ட்ஸ் அவைலபிள் இருக்குது, என்ன காஸ்ட் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கைஸ், நம்ம கூட இந்த ஷாப்போட ஓனர் மிஸ்டர் பார்த்தசாரதி இருக்காரு. ஸோ இவர் தான் இன்றைக்கி நமக்கு எல்லா ஃபிஷ்ஷஸ் அண்ட் பெட்ஸை பற்றி காட்டி அது ப்ரைஸ்லாம் என்னென்னு சொல்ல போகிறாரு. ஸோ வாங்க இப்போ ஃபுல்லாக என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து அரோனா வாஸ்ட் ஃபிஷ். இது வந்து சில்வர் அரோனா சொல்லுவாங்க. இது வந்து 7 to 8 inches வரும். இது வந்து 2000 rupees பர் பீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா போரானா வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்ட் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இது வந்து 2000 பர் பீஸ். இது வந்து கப்பி. இது வந்து 30 rupees பேர். ஸோ இது கப்பி ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபீடுக்காக வளர்ப்பாங்களா? எதுக்காக கப்பி? இது வளர்க்குறது தான், ஃபீடுக்கு வளர்க்குறது கப்பி ஃபிஷ்னு சொல்லி வளர்க்குறது. ஓகே. இது வந்து ஸ்வாட்டைல் வந்து பார்த்தீங்கன்னா 40 rupees பேர். இது வந்து ஆஸ்கர், காப்பர் ஆஸ்கர், ரெட் ஆஸ்கர் அண்டு ரெட் ஆஸ்கர், சில்வர் ஆஸ்கர் சொல்லுவாங்க. இது வந்து பேரட், எல்லோ பேரட்டு, ரெட் பேரட்டு, ஆரஞ்சு பேரட் எல்லாமே இருக்குது. இது வந்து மாலி, பிளாக் மாலி, ஒயிட் மாலி, ஆரஞ்சு மாலி. இது வந்து ஃபீமேல் ஃபைட்டர். இது வந்து ஃபீமேல் ஃபைட்டர் சொல்லுவாங்க. இது என்ன காஸ்ட்? இது வந்து 150 rupees. இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஷார்க்கு, கோய் கார்க்கு, ப்ளூ கோல்டு எல்லாம் 3 வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 100 rupees வந்து இருக்குது. கோய் கார்க்ஸு, ப்ளூ கோல்டுலாம் 100 rupees. இது வந்து ஏஞ்சல் வந்து பார்த்தீங்கன்னா 80 rupees பேர். இது வந்து க்ரீன் ஜீப்ரா 50 rupees பேர். க்ரீன் ஜீப்ரா பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லோ ஜீப்ரா, அது 50 rupees பேர். ரெட்டை பழம் டெட்ரான்னு சொல்லுவாங்க. இது டெட்ராஸ் ஃபிஷ், ஸ்கூலிங் ஃபிஷ் தான் நல்லாயிருக்கும். அது கூலிங்காக விட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து ரெட்டை கப்பி. இது கப்பி வந்து பார்த்தீங்கன்னா 50 rupees பேர். அது வந்து சர்ஃபே டெட்ரா பிளேட்டன் 50 rupees பேர். ஏஞ்சல் அந்த பாட்டிலாம் அது 80 rupees பேர். அது வந்து பிளாக் மோஸ் வந்து 50 rupees பேர். இது வந்து நார்மல் கோல்ட் ஃபிஷ் சொல்லுவாங்க. 80 rupees பேர். அது இது வந்து பொய்காட் 40 rupees. பொய்காட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் 40 rupees பேர். இது வந்து போலர் பேரட் 180 பேர். ஒயிட் போலர் பேரட், கிரே பேரட். வந்து கோல்ட் ஃபிஷ், சின்ன கோல்ட் ஃபிஷ் 10 rupees பேர். இது வந்து ஷார்க்கு, கோய் காப்ஸு அதெல்லாம் 50 rupees வந்து ஸ்டார்டிங். ஃபுல் மூன் ஃபைட்டர். அது இது வந்து இம்போர்ட் பண்ணி தான் வரும். ரெட் அண்ட் ப்ளூ நிறைய கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன காஸ்ட்? இதில் வந்து 250. இது வந்து ஸ்டாப் ஆகும். ஸோ கைஸ், இது வந்து பைனாப்பிள் கனூர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டேம்டு. ஸோ யார் கூப்பிட்டாலும் யார் கையில் வந்து ஏறிக்குது. ஸோ நல்லா டேம் பண்ணி வச்சிருக்காரு. நம்ம தைரியமாக வீட்டில் வளர்க்கலாம். அண்ட் நல்லா பறக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து 7500. இது வந்து 7500க்கு இவர் சேல் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி டேம்டு பெட்ஸ் உங்ககிட்ட இருக்குது. இது ஜாவா ஃபின்ச்சஸ் சொல்லுவாங்க. ஜாவா ஃபின்ச்சஸ் அது வந்து ஆப்ரிக்கன் லவ்போர்டு. ஆப்ரிக்கன் லவ்போர்டில் 5 சொல்லுவாங்க. அது வந்து 2500.
லோபர்ஸ் 400 ஸ்டார்ட் ஆகும். இதுக்கெலாம் என்ன நம்ம ஃபீடு போகணும்? ஏன்னா தனி சாப்பிடணும். காக்டெயில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம், ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் அதை பார்த்தீங்கன்னா லோபர்ஸ். இது நார்மல் லோபர்ஸ். இது காக்டெயில், கார்ன் காக்டெயில். இது லோபர்ஸ் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் இருக்குது. சன்ஃப்ளவர் வந்து பேர் ரன்னிங் வித் டிஎன்ஏ 25,000 பேர். இந்த டிஎன்ஏன்றது என்ன? டிஎன்ஏ வந்து மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது. இது வந்து பைனாப்பிள் கடவுள் 10,000 பேர் வித் டிஎன்ஏ. சரி, இப்போ பேசிக்காக வந்து இப்போ ஃபிஷ்ஷு வரைக்கும் வளர்த்ததே இல்லை. இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபிஷ்ஷு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எந்த மீன் சூட்டபுளாக இருக்கும்? எவ்வளோ பேர் சைஸ் டேங்கை வச்சு அவங்க பண்ணணும்? நார்மலாக கோல்ட் ஃபிஷ் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. நார்மலாக கோல்ட் ஃபிஷ்னால் மோட்டர்லாம் கொடுப்பாங்க. ஒரு 24 hours மோட்டர் இருக்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து ஒரு பவுல் இருந்தால் போதும். மோட்டரில் 190 மோட்டர். இப்போ பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறவங்க கோல்ட் ஃபிஷ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்கிறீங்க. ஓகே. ஸோ இப்போ இதை வந்து நம்ம வாங்கிட்டோம், டேங்க் வாங்கிட்டோம். இப்போது அது வந்து டேங்க் அதுக்காக இருக்கும். இப்போ இதை வந்து நம்மளே தான் க்ளீன் பண்ணிக்கணுமா இல்லை நீங்கள் வந்து பண்ணி தருவீங்களா? சிம்பிள். இதை வந்து நம்மளே கூட க்ளீன் பண்ணிக்கலாம். வேணும்னா நாங்கள் வந்து க்ளீன் பண்ணி கொடுப்போம். ஓகே. அதுக்கு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? சப்போஸ் வந்து க்ளீன் பண்ணுறாங்க டேங்க் சைஸ் பொறுத்து நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம். ஓகே. ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒரு 150 rupees வந்து சார்ஜ் பண்ணுவோம். ஓகே. ஸோ ஒரு சின்ன சைஸ், ஒரு மீடியம் சைஸ் டேங்க் 150. அதுக்கப்புறம் டேங்க் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாடல். ஆமாம். ஓகே. ஸோ இப்போ இந்த பேர்ட்ஸ்லாம் வாங்கிட்டு போவாங்க. இது எல்லாமே வந்து வைல்டா இல்லை எல்லாம் டேம்டா? ஒயில்டும் இருக்குது, டேம்டும் இருக்குது. டேம்டுன்னு கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்து கொடுப்போம், தனியாக எடுத்து கொடுப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா கையில் பழகிற மாதிரி சின்ன வயசுலேருந்து பழகினா நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகலாம். உங்கள்கிட்டயே இருக்கும். ஒயில்டுனா ஒயில்டு வந்து நீங்கள் ப்ரீட் தான் பண்ண முடியும். ஸோ ஒயில்டு ப்ரீட் பண்ண முடியாது. டேம்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கையில் தான் எடுக்கலாம். நல்லா ஸோ இப்போ யாராவது வாங்கிட்டு வீட்டில் வச்சு விளாடணும், இல்லைன்னா வந்து ஒரு நாய் பூனை வளர்க்குற மாதிரி ஒரு கிளியை வந்து கூட வச்சு வளர்க்கணும் அப்படின்னா டேம்டு போகிறது தான் டேம்டு. இல்லைன்னா கேஜில் இருக்கும்போது அப்படின்னா ஒயில்டு தான் போயிடும். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வராங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. என்னோட பேர் ஹர்ஷவர்து. இல்லைன்னா இந்த சேனல் ஐடி தமிழ் மென்ஷன் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணாங்க? கண்டிப்பாக பண்ணலாம். என்ன டிஸ்கவுண்ட் பண்ணாங்க? 10% பண்ணி கண்டிப்பாக 10% பண்ணலாம். ஸோ கைஸ், நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோட சேனலில் நேம் இல்லைனா என் பேர் சொல்லிவிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% மற்றவங்களுக்கு கொடுக்குறதோட 10% எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் உங்களுக்கு பண்ணி தரேன்றது. ஸோ தேங்க்யூ சார். ஸோ ஒரு பிஸியான டைமில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்காக பண்ணி கொடுத்து ரொம்ப நன்றி. ஸோ கைஸ், உங்களுக்கு ஃபிஷ்ஷு இல்லைனா பேர்ட்ஸு அண்ட் நீங்கள் இது கூட வைக்கிறீங்க ஃபிஷ்ஷில் போகிற ஃபீடு பேர்டுக்கு எல்லாமே ஃபீடு பேர்ட்ஸ் எல்லாமே. இந்த பேர்ட்ஸுக்கு ஃபீடெலாம் என்ன ஜென்ரலாக போடுவாங்க? தினை போடுவாங்க. தினை மிக்சர் சீடு, சன்ஃப்ளவர் சீட்ஸு அந்த மாதிரி சீட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள். ஸோ ஃபிஷ்ஷுக்கும் ஃபுட்டு ஃபுட்டு எல்லாமே. இப்போ இந்த வியாதிலாம் வராமல் எப்படி நம்ம பார்த்துக்கிறது? அதுக்கு தனியாக மெடிசன்ஸ் இருக்குது. ஜெனரல் மெடிசன் சம்திங் இருக்குது, நிறைய இருக்குது. அதை வச்சு போட்டால் அது வியாதி இல்லாமல் தடுக்கும். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லன்னா போட்டால். ஸோ இப்போ நீங்கள் இந்த ஒருத்தவங்க ஃபிஷ்ஷு வாங்க வராங்களா, பேர்ட்ஸ் வாங்க வராங்கன்னா வரும்போதே அவங்களுக்கு என்னென்ன எப்படி மெயின்டைன் எல்லாம் சொல்லிக் கொடுத்துருக்கீங்களா? ஆமாம், எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். அவங்க வந்து சில பேர் வந்து வாங்குவாங்க, சில பேர் வந்து காஸ்ட் கம்மியாக இருக்கும். ஸோ அவங்கள வந்து நம்ம ஸோ அதனால் விருப்பப்பட்டோம். நல்லா வாங்கும்போதே அவங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்ககிட்ட வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருக்குது. ஃபிஷ் டேங்க்ஸ் சேல் பண்ணுறாரு, பேர்ட்ஸ் இருக்குது, பேர்ட் ஃபீடு எல்லாமே. இந்த ஃபிஷ்ஷஸ் அண்ட் பேர்ட்ஸ் அவங்களோட எல்லா விஷயமும் எங்ககிட்ட இருக்குது. அண்ட் வந்து உங்களுக்கு இந்த சேனல் பார்த்துட்டு வர வியூவர்ஸ் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா 10% டிஸ்கவுண்ட் தரேன்னு சொல்கிறாரு. ஸோ அது சூப்பரான விஷயம். ஸோ உங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷு வாங்கணும் இல்லை பேர்ட்ஸ் வளர்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணுங்கள். எங்கே இருக்குது அப்படின்னா அடையார் கஸ்தூரிபா நகரில் இருக்குது. தேர்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. நந்தி 100க்கு அப்படி ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ இந்த கடையோட அட்ரஸோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் கூகுள் மேப் பண்ணி வந்துடலாம். அப்படி இல்லை நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா அட்ரஸும் நான் கொடுக்குறேன். அண்டு சாரோட காண்டாக்ட் நம்பர் நான் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ என்ன காஸ்ட்டு என்ன அப்படின்ட்டு. அண்டு க்ளீனிங், அதாவது வந்து நீங்கள் டேங்க் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணுற அந்த சர்வீசஸும் பண்ணி தராரு. ஸோ அதுவும் சூப்பரான விஷயம். ஏன்னா நம்ம வந்து இங்கே வெளியே போயிட்டோம் அப்படின்னா கூட நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ உங்கள் ஃபிஷ்ஷும் நல்லாயிருக்கும், ஃபிஷ் டேங்க்கும் பார்க்க அழகாக இருக்கும். அண்டு நீங்கள் இன்னும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு ஐடி தமிழ் நான் உங்கள் ஹர்ஷவர்தன்.